டிரான்ஸ் இந்தியா உங்களுக்காக பெருமையுடன் வழங்குகிறது நமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உன்னதமான பியூரிஃபையர் டிரான்ஸ் ஏர். இந்த ப்ராடக்ட் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். இந்த டிரான்ஸ்ஆர் கிட்ல சிலிகான் டியூப்ஸ், 3 டிஃப்யூசர் ஸ்டோன்ஸ், ஷவர் ஹெட் மற்றும் டிரான்ஸ்ஆர் யூனிட்டும் இருக்கு. டிரான்ஸ்ஆர் யூனிட்டை பொருத்துவது மிகவும் எளிது. டிரான்ஸ்ஆர் யூனிட்டை உங்க கிச்சன்ல இருக்கிற பவர் அவுட்லெட்டுக்கு மேல இப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த கவர்ல சிலிகான் டியூப் மற்றும் 3 விதமான ஓசோன் டிஃப்யூசர் ஸ்டோன்ஸ் இருக்கு. இந்த சிலிகான் டியூபை டிரான்ஸ்ஆர் யூனிட்ல இப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்க. டிரான்ஸ்ஆர் யூனிட்ல பவர் ஆன் இண்டிகேட்டரும் இருக்கு. இந்த நீளமான சிலிகான் டியூபை டிரான்ஸ்ஆர் யூனிட்ல இப்படி பொருத்துங்க. இன்னொரு எண்ட்ல டிஃப்யூசர் ஸ்டோனை பொருத்துங்க. இனி சுத்தப்படுத்த வேண்டிய மீன் துண்டுகளை ஒரு பவுல் நிறைய தண்ணியில எடுத்து இந்த டிஃப்யூசர் ஸ்டோனையும் போட்டுடுங்க. இனி டிரான்ஸ்ஆர் யூனிட்ல ஃபிஷ்னு இருக்கிற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இப்போ இந்த யூனிட் 20 நிமிஷம் ரன் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மீன் துண்டுகள்ல இருக்கிற கிருமிகள், அழுக்குகள் எல்லாம் இப்படி இந்த நுரையில பிரிஞ்சிடும். இந்த நுரைய நம்ம அகற்றிடலாம். இது கிருமிகள், அழுக்குகள் நீக்கப்பட்ட சுத்தமான மீன் துண்டுகள். சிக்கனுக்கும் மீன்களை சுத்தப்படுத்தின அதே மெத்தட் தான். டிரான்ஸ்ஆர் யூனிட்ல சிக்கன் கிளீன் பண்றதுக்கும் தனியா டைமர் பட்டன் இருக்கு. அத அழுத்திடுங்க. இனி தேங்கி வர நுரையில கிருமிகள், அழுக்குகள் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அத நம்ம நீக்கிடலாம். இப்ப நீங்க பாக்குறது சுத்தமான, கிருமிகளற்ற, அழுக்குகள் இல்லாத சிக்கன் துண்டுகள். பிரான்ஸ் கிளீன் பண்ண மீன்களுக்கான டைமரே போதுமானது. கிருமிகளும் அழுக்குமா சேர்ந்து வர இந்த நுரைய அகற்றினா நமக்கு சுத்தமான, கிருமிகளற்ற, அழுக்குகள் இல்லாத பிரான்ஸ் சமையலுக்கு ரெடி. சிலிகான் டியூபுகளை இப்படி சி கிளாம்ப்ல சுத்தி பாதுகாப்பா வச்சுக்கலாம். அடுத்ததா பழங்கள், காய்கறிகள் சுத்தப்படுத்த இந்த டிஃப்யூசர் ஸ்டோனை பயன்படுத்துங்க. ஒரு பவுல் நிறைய தண்ணி எடுத்து டிஃப்யூசர் ஸ்டோனை போட்டுடுங்க. அப்புறம் காய்கறிகளை அதுல போட்டு மெதுவா கழுவிடுங்க. இதன் மூலமா பெஸ்டிசைட்ஸ் எனப்படும் ரசாயனங்கள் நீக்கப்படும். இது ரசாயனங்கள் நீக்கப்பட்ட சுத்தமான காய்கறிகள். பழங்களுக்கும் இதே முறைதான். இப்படி மெதுவா கழுவினாலே போதும். ரசாயனம் நீக்கப்பட்ட சுத்தமான பழங்கள் உங்களுக்கு ரெடி. அடுத்ததா நம்ம ரூம் டிஸ்இன்ஃபெக்டன்ட்டை பத்தி பார்ப்போம். இந்த ஷவர் ஹெட்டை தரையிலிருந்து 7 அடி உயரத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறமா சிலிகான் டியூபால ஷவர் ஹெட்டையும் டிரான்ஸ்ஆர் யூனிட்டையும் இணைச்சிடுங்க. இனி ரூம்ல இருக்கிற கர்டன்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க. அப்புறமா ஃபேனை ஓட விட்டுட்டு டிரான்ஸ்ஆர் யூனிட்ல இருக்கிற ரூம் டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஸ்விட்சை ஆன் பண்ணி ரூம்ல இருந்து வெளியேறி கதவை சாத்திடுங்க. அரை மணி நேரத்துல டிரான்ஸ்ஆர் யூனிட் தானா ஆஃப் ஆயிடும். இனி ரூம்ல இருக்கிற கர்டன்ஸ் எல்லாத்தையும் திறந்து விட்டுடுங்க. ரூமை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 30 நிமிஷம் காற்றோட்டமா திறந்து விட்டுடுங்க. இது நீங்க நிம்மதியா தூங்குவதற்கான சுத்தமான, பாக்டீரியா, வைரஸ் ஃப்ரீ, டஸ்ட் ஃப்ரீ ரூம். இது டிரான்ஸ் வாட்டர் ஃபில்டர். டிரான்ஸ்ஆர் யூனிட்டை ஆன் பண்ணுங்க. டிரான்ஸ்ஆர் யூனிட்டையும்
டிரான்ஸ் வாட்டர் ஃபில்டரையும் இந்த சிலிகான் டியூப் மூலமா இணைச்சு இந்த டாப் கண்டெய்னர்ல தண்ணி ஊத்தி நிறைச்சிடுங்க. டிரான்சார் யூனிட்ல இருக்கிற வாட்டர் ஃபில்டர் பட்டனை ஆன் பண்றது மூலமா வாட்டர் கிளீனிங் ப்ராசஸ் தொடங்கிடும். அரை மணி நேரத்திற்கு பிறகு சுத்தமான பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஃபங்கல் ஃப்ரீ வாட்டர் உங்களுக்கு கிடைக்கும். கால்களில் ஏற்படும் வெடிப்புகள், ஒரு டப்ல உங்க கால் பாதங்களை வச்சு இப்படி வாட்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. உங்களுடைய பாத வெடிப்புகள் நிச்சயமா குணமாயிடும். இந்த ஓசோன் ட்ரீட்டட் வாட்டரை குழந்தைகள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தினா சரும பாதிப்புகள் குழந்தைகளை அணுகாது. Trans Air. Be in a better world. By Trans India.